ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரெக்னன்சி டைமில் கோல்டு காஃப் வந்துட்டு அது வந்து நம்மளோட வயிற்றில் இருக்க குழந்தையும் பாதிக்குமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாக ப்ரெக்னன்சி டைமில் நம்ம உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு கோல்டு காஃப் பிடிக்கிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. நார்மல் டைமில் நம்மளுக்கு ஃபீவரோ இல்லை கோல்டு காஃபோ வந்தால் நம்ம டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ப்ரெக்னன்சி டைமில் டேப்லெட்டும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ என்னெல்லாம் பண்ணலாம், ஹோம் ரெமடிஸ் என்னெல்லாம் இருக்குது, சீக்கிரமாக வந்து இருமல் சளி சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள், லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சீக்கிரமாகவே சரியாகிடும். ஓகே, இப்போ வந்து கோல்டு காஃப் வந்துருச்சு, அது வந்து வயிற்றில் இருக்க குழந்தையும் பாதிக்குமா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. உங்களோட சப்போர்ட்ஸ் இருந்தால் தான் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இந்தமாரி மோட்டிவேட் ஆகி வீடியோ போட தோணும். நம்ம சேனலில் நிறைய ப்ரெக்னன்சி ரிலேட்டட் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ஒரு 2-3 சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எனக்கு இரும்பும்போது வந்து வயிறு குலுங்குது, அப்போ அது வந்து பேபியை அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு ப்ரெக்னன்சி டைமில் இருக்க கோல்டோ காஃபோ அது ரெண்டுமே வந்து உங்களோட பேபியை வந்து எந்த விதத்துலேயும் அஃபெக்ட் பண்ணாது. உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக 100% குழந்தைய பாதிக்காது. ப்ரெக்னன்சி டைமில் நிறைய பேருக்கு வந்து டக்குன்னு அடிக்கடி வந்து சளி பிடிக்கும், கோல்டு காஃபு எல்லாமே இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையுது, கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ப்ரெக்னன்சி டைமில் காமனாகவே எல்லாருக்குமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் தான். இதுக்காக தான் நம்ம டாக்டர்ஸ் வந்து இந்த ப்ரெக்னன்சி டைமில் விட்டமின் சி இருக்க மாதிரியான டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. அந்த டேப்லெட்ஸை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணாமல் எடுத்துக்கணும். இதன் மூலிமா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு இருமல் வரும்போது வயிறு குலுங்குது, இதனால் பேபிக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இயற்கையாகவே வெளியிலேருந்து எந்த அதிர்வு வந்தாலும் குழந்தைய பாதிக்காத மாதிரி தான் இயற்கையோட படைப்பு இருக்குது. கடவுளும் அப்படி தான் படைச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட இரும்பலோ இல்லை கோல்டோ குழந்தைய எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஸோ நம்ம எதுவும் பயப்பட வேணாம். என்ன ஒன்றுன்னா, நீங்கள் வந்து இந்த ப்ரெக்னன்சி டைமில் கோல்டு வந்துருச்சு, காஃப் வந்துருச்சுன்னு சொல்லி டேப்லெட்ஸ் எதுவும் நீங்களாக வந்து எடுத்துக்காதீங்க. நம்ம சேனலில் ஹோம் ரெமடிஸ் போட்டிருக்கோம், பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சரியாகிடும். அப்படியும் சரியாகலை அப்படின்னாலும் நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு டாக்டர் கொடுக்கறது தான் எடுத்துக்கணும். நீங்களாக வந்து எதுவும் ஒரு பேராசிட்டமல் கூட நீங்களாக வந்து கண்டிப்பாக போடக்கூடாது. கண்டிப்பாக இது ரொம்பவே முக்கியம். சளி குறைய மாட்டேங்குது அப்படின்னா சூட்டில் இருக்க பாலில் வந்து சிகப்பு அவலும் பனங்கற்கட்டும் போட்டு ஒரு 3 டேஸ்க்கு வந்து குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சளி சரியாகிடும். அப்படி இல்லை அப்படின்னா லேசாக வெதப்பாக இருக்க வாட்டரில் வந்து லெமனும் தேனும் வந்து ஆட் பண்ணி குடிச்சு பாருங்கள். இதுவுமே 3 நாளில் வந்து சளி சரியாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக சரியாகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹோம் ரெமடிஸ்க்கு நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். அதில் நிறையவே இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.